Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 2 BHK காம்பேக்ட் ஹவுஸ். இந்த வீடு அமைஞ்சிருக்க கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திண்டுக்கல்ல சீலப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து வித்யா பாரதி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு பேக் சைட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல் எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சு வீடு வந்து சேலுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃப்ரண்ட்டில் உள்ள எலிவேஷன். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 அடிக்கு ரோடும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வீட்டுக்கு சுற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ஆகிட்டுருக்கு. நல்ல டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியாவில் தான் வந்து இந்த வீடும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 14x10 அப்படிங்கிற சைஸில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. 14x10 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய இனோவா சைஸ் கார்ஸ் கூட நம்ம வந்து வண்டியில் வந்து இங்கே வந்து போர்ட்டிகோவில் வந்து நம்ம நிப்பாட்டிக்கலாம். இந்த போர்ட்டிகோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வீட்டோட போர்வெல் வந்து இங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வீட்டோட வாட்டர் டேங்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து போர்ட்டிகோவில் தான் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலேருந்து நம்ம டெரஸுக்கு போகிறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸும் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட மெயின் டோர். மெயின் டோர் வழியாக நம்ம உள்ளே ஏறணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 17x16 அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த ஹால் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. 17x16 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம இந்த ஹாலில் இருந்தே வந்து வீட்டோட எல்லா ரூம்ஸ்க்குமே வந்து போய்க்கலாம். இதோட மெயின் டோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல் எல்லாமே வந்து தேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏரினஸ்க்காக ஹால்லேயே வந்து 2 சைட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய லாங் சைஸ் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு ஏரினஸும் வந்து கிடைக்கும். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல் எல்லாமே வந்து பியூர் ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட டைல்ஸும் வந்து நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒயிட் கலர்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நல்லா வந்து மேட்சிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 10x10 அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து டிசைனிங் வந்து பண்ணியிருக்காங்க. 10x10 அப்படிங்கிற சைஸில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. செல்ஃப்ஸ் எல்லாமே நம்ம ப்ளைவுட் டோர்ஸ் எல்லாமே வந்து போட்டோம் அப்படின்னா வந்து இதையே வந்து நம்ம பீரோஸாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏரினஸ்க்காக வந்து இந்த பெட்ரூம்லேயே வந்து ஒரு விண்டோஸும் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூம் வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச்சட் பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் பெட்ரூமோட பாத்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 7x3 அப்படிங்கிற சைஸில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு இந்தியன் யூனிட், இந்தியன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் வந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா வந்து ஹால்லேயே நம்ம அடுத்து இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம வாஷிங் மிஷின்ஸ் வைக்கிறதுக்கும் வந்து வச்சுக்கலாம். இந்த இடம் வந்து 5x3 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு விண்டோஸும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் கொஞ்சம் ஏரினஸ்க்காக. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வீட்டோட ஒரு பாத்ரூமும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 6x4 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. 6x4 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹால்லே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து வீட்டோட பூஜா ரூம். இந்த பூஜா ரூம் வந்து 4x4 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து தனியாகவே டோர்ஸ் எல்லாமே வந்து போட்டு தனியாக ஒரு செப்பரேட் ரூமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. 4x4 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் டைல்ஸ் எல்லாமே வந்து ஒட்டியிருக்கு. அடுத்து நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து இந்த வீட்டோட மெயின் மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 16x11 அப்படிங்கிற சைஸில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட மெயின் டோர் வந்து ப்ளைவுட் டோர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ரெடிமேட் டோர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 16x11 அப்படிங்கிற சைஸில் வந்து இருக்குது. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட். பில்டிங் வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீடு வந்து வடக்கு நோக்கி வந்து அமைஞ்சிருக்கு. எங்கேயும் வந்து நீங்கள் இந்த பெட்ரூம்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா வந்து கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ளைவுட் டோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதே வந்து பீரோவை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் இது வந்து வித் அட்டாச்சட் பாத்ரூமோடு இருக்குது. இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 6x4 அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம ஹாலிலிருந்து கிச்சனுக்கு வந்து போகிறோம். இங்கே நம்ம பார்க்குறது வந்து கிச்சனோட என்ட்ரன்ஸ். இந்த கிச்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒன் சைடு மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த கல் எல்லாமே வந்து பதிச்சிருக்காங்க. அண்ட் ஒன் சைட்ஸ்லேயே வந்து விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 3 விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு ஏரினஸ் வரணும் போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து 3 விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 11.5 11.5 அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த கிச்சன் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் கிச்சன்லேயே வந்து நம்ம இந்த சைட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா வந்து செல்ஃப்ஸ் எல்லாமே வந்து ரெடிமேடாகவே வந்து அவங்களே வந்து கல் எல்லாமே வச்சு ரெடிமேடாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த கிச்சனை வந்து நம்ம டைனிங் ரூமாகவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயே தான் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. 11.5 11.5 அப்படிங்கிற சைஸில் வந்து இந்த கிச்சன் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒயிட் நம்ம கிச்சனோட கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிளாக்லேயும் இருக்குது. நல்லாவே வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு மேட்சிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஓனரோட காண்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்கிட்ட வந்து அவங்க வந்து சொல்லலை. அது வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க வந்து நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி வீட்டோட ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.